காதல் திருமண நாள் 23/5/2026 இடம் காமியவனே அமன் ஆலயம். அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் இனிய திருமண நாளில் நமது இதயம் கழிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்று இணையும் உங்கள் இரு இதயங்கள் நாளை என்றும் அன்பாக வைத்து இனிமையான உலக வாழ்வை அமைந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை பயணம் நம்பிக்கை, புரிதல், பாசம் மற்றும் மகிழ்ச்சி இருந்ததாக என்றும் மலரட்டும். ஒருவரின் கனவுகளை ஒருவர் தாங்கி இன்பத் தருணங்களில் சிரித்தும் துன்பத் நேரங்களில் துணையாக நின்றும் நல்லிணக்கத்தோடு இந்த ஆய்வாள உலகனை பிரார்த்திக்கின்றோம். காதலால் இணைந்த இதயங்கள் காலம் முழுவதும் மகிழ்ச்சியில் திகழட்டும். உங்கள் இல்லம் சிரிப்பால் நிறையட்டும். உங்கள் செல்வம் மகிழ்ச்சியை கொண்டு ஒளிரட்டும். உங்கள் பொது சேவை தொடரட்டும். அன்புடன் உதவும்